ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணி தான். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலாக சிக்கன் பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தார். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை வேக வச்சு எடுத்துடணும். அதுக்கப்புறமேல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு அந்த வகைகள்லாம் அதெல்லாம் போட்டுடணும். போட்டு அது வணங்கினதுக்கப்புறமேல பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. அதுலேயே கொத்தமல்லி புதினா ஆட் பண்ணிக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமேல வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கணும். அது வணங்கினதுக்கப்புறமேல இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே பட்டை வகைகள் சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி போடும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமேல தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியிலேயே மஞ்சள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுலேயே தயிர், லெமன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல அதுலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமேல வேக வச்ச சிக்கன் எடுத்து அதில் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறமேல அரிசி ஊற வச்ச அளவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமேல அரிசி போட்டுருங்க. அரிசி அரைவேக்கடை வந்ததுக்கப்புறமேல தம்மில் வச்சு எடுத்திங்கன்னா சுட சுட சிக்கன் பிரியாணி ரெடி. முட்டையும் இருந்தது சைடிஷ்க்கு. இப்போ பாப்பா கிட்டே எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. சாமி எப்படி இருக்கு? எப்படி இருக்குன்னு சொல்லிடு. இப்படி சொல்லு, இப்படி வெளிச்சுக்க சொல்லு.